மருந்து தினமொரு மருத்துவம். குரட்டை வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்ம சுவாச பாதை கிளியராக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தான் அதிகமாக குரட்டை வரும். அந்த சுவாச பாதை கிளியர் பண்ணுறதுக்கு தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள், கல்லுப்பு, சுடுதண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சி வந்தீங்க அப்படின்னா சுவாச பாதை கிளியர் ஆகும். சுவாச பாதை கிளியர் ஆகி குரட்டை வராமல் இருக்கிறதுக்கான மெடிசின் நற்பவி கிளினிக்கில் இருக்குது. நேரில் பார்க்கலாம், கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம். நன்றி.